ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அனதர் வீடியோ. நான் தான் உங்கள் ஒன் சைட் ட்ராவலர். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என் வண்டியில் இருக்க ஒரு ப்ராப்ளம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்குதுங்க. ரொம்ப நாளாகவே இந்த ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளம் ரொம்ப பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை, நார்மலான ப்ராப்ளம் தான். என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இன்ஜின் மால்ஃபங்க்ஷன் லைட் சொல்லுவாங்க, இன்ஜின் செக் லைட்னு சொல்லுவாங்க. இன்ஜினில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா அந்த லைட் வந்து எரியும். அந்த லைட் தான், அதுதான் ப்ராப்ளம். ஃபஸ்ட்டு எனக்கு எப்போ ஆன் ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நார்மலாக தான் வண்டி வாங்கின புதுசுலேயே தாங்க ஒரு 4-5 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஆன் ஆச்சு. ஃபஸ்ட்டு அது எதனால் ஆன் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு நான் ஆன் பண்ணி காமிச்சிட்றேன். அது எப்படி ஆன் ஆகுதுன்னு மட்டும் பார்த்துடலாம். நம்ம வண்டியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக ஓட்டினாலே வந்து பார்த்திங்கன்னா அது ஆன் ஆகுது. இப்போது நான் ஒரு செகண்ட் கியர்லேயே ரொம்ப நேரம் கொஞ்சம் பொறுமையாக அதை பாருங்கள். செகண்ட் கியரில் நான் போயிட்டுருக்கேன், இண்டிகேட்டர் போட்டுறேன், லெஃப்ட்டில் திரும்பிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ பொறுமையாக போகிறேன். ஒரு 25லேயே இப்படி போகிறேன்னு வைங்களேன். ஐயோ டேய், இப்போ ஒரு 20-25லேயே இப்படி போகிறேன் பொறுமையாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3rd கியரில் போயிட்டுருக்கேன். இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, அது எதுவுமே ஆனில் இல்லை. இங்கே பார்த்தீங்களா, ஆன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இதுதான் ப்ராப்ளமே. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேரும் பேசிக்கிட்டே நைட்டு ஒரு நாள் அப்படி தான் 2 பேரும் ஒன்றா தான் வெளில போயிட்டு வந்தோம். போயிட்டு நான் 2 வண்டியில் தான் போனோம். 2 பேரும் அப்படியே பேசிட்டே வரோம். அப்படியே ஸ்லோவாக வந்து 2 பேரும் பேசிட்டே வந்துருப்போ பார்த்திங்கன்னா இது ஆன் ஆகிடுச்சு. அப்போ வந்து இது நான் வந்து வண்டி வாங்கின புதுசுலையா, அப்போ நான் இதை நினச்சி வர பயந்துகிட்டே இருந்தேன். யூடியூப்லாம் போட்டு பார்த்தேன், ஷோரூமுக்கெலாம் கால் பண்ண ட்ரை பண்ணேன். அப்போ ஷோரூமுக்கு நைட் டைம்னால அப்போ எதுவும் பண்ண முடியல. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதுவாகவே ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஷோரூமுக்கும் ஆஃப் ஆகிடுச்சின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு நாள் ஆன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு நான் கேட்டேன், ஷோரூமில் போய் கேட்டதுக்கு அவங்க அந்த கனெக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ECU கனெக்ட் பண்ணி அதை டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த O2 சென்சார் ப்ராப்ளம் வந்து இருந்தது, அதை வந்து டெலீட் பண்ணி எரேஸ் பண்ணி கொடுத்துட்டு ஓட்டி பார்த்தாங்க, ஆனால் அவளை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் ஓட்டிகிட்டே வந்து வீட்டுக்கு பாதி தூரம் வந்துட்டேன். ஷோரூம்லேருந்து பாதி தூரம் வந்தவொடனே திருப்பி ஆன் ஆயிடுச்சு. திருப்பியும் நான் எடுத்துகிட்டு போனேன். அன்றைக்கே வந்து திருப்பியும் எடுத்துகிட்டு போய் காமிச்சு ஆன் ஆகுதுன்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா திருப்பியும் கிளியர் பண்ணி, இல்லை அப்போ என்ன பண்ணாங்கன்னா சென்சாரை கழட்டி க்ளீன் பண்ணாங்க. ஆமாம், சென்சாரை கழட்டி க்ளீன் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு எரேஸ் பண்ணிவிட்டு கொடுத்தாங்க. கரெக்டாக நான் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன், வீட்டு உள்ளே போகிறேன், தெருவில் போயிட்டுருக்கேன், திருப்பி ஆன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வந்து சென்சார் வந்து வாரண்டியில் க்ளைம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், வந்து மாற்றிக்கோங்கன்னாங்க. அதே மாதிரி ஆர்டர் பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்க. நானும் போயிட்டு மாற்றிட்டு வந்துட்டேன். அது மாற்றினதுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா ஆன் ஆச்சு. அப்போ வந்து சென்சார் ப்ராப்ளம் இல்லை. அவங்க வந்து ஷோரூமில் என்ன நினச்சாங்கன்னா சென்சார் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சென்சாரை மாற்றி கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த சென்சார் ப்ராப்ளம் அது கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அது நான் நோட் பண்ணேன், எப்போ இந்த மாதிரி ஆன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப பொறுமையாக ஓட்டுவோம் பார்த்தீங்களா. பொறுமையாக ஓட்டுறப்ப வெஹிக்கிள் வந்து ஒரு ஸ்மூத்தாக இல்லாமல் பொறுமையாக ஓட்டுறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வண்டி இடிக்கிற மாதிரி இருக்கும். O2 சென்சாரோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏரும் ஃபியூலும் எரியுதில்ல, எரிஞ்சு அது கம்ப்ளீட்டாக பேர்ன் ஆகி வெளில வரணும். ஃபியூல் ஏதாவது சரியாக பேர்ன் ஆகாமல், அதாவது எரியாமல், பெட்ரோல் வந்து இன்ஜின்லேருந்து வேஸ்ட் ஆகி வெளியில் வந்தால் மட்டும்தான் அது வந்து இண்டிகேட் பண்ணும் ப்ராப்பராக பேர்ன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த இது லைட் ஆன் ஆகும். நம்ம வந்து கொஞ்சம் இடிக்கிற மாதிரி ஓட்டுறப்ப, பொறுமையாக ஓட்டுறப்ப பார்த்திங்கன்னா அந்த பேர்னிங் வந்து சரியாக ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது இண்டிகேட்டர், அதனால தான் மெயினாக அது ஆன் ஆகிறதுக்கு காரணமே அதுதான். அதனால் எதுவும் பெரிய பிரச்சனைலாம் இல்லைங்க.
அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக சர்வீஸ் விட்றப்போ கூட கேட்டேன் ஷோரூமில், இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டில் இது ஆன் ஆகிட்டு இருந்தது, இந்த மால் ஃபங்க்ஷன் லைட்டு செக் லைட் எரியும், அதுக்கப்புறம் நீங்கள் சென்சார் மாற்றி கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் ஆன் ஆகுது, அந்த மாதிரி சொல்லி கேட்டேன். அவங்களுக்கு வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எரிஞ்சிட்டே இருந்தாலும் பிரச்சனை, எரிஞ்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடுதில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் எதுவும் இப்படியே விட்டுட்டேன். அதாங்க இது. ஆனால் ரொம்ப பிரச்சனைலாம் இல்லை. O2 சென்சார் வந்து அதோட நம்ம இன்ஜினில் வந்து பேர்னிங் சரியாக அந்த ப்ராப்பராக ஃபியூல் மிக்சர் வந்து ப்ராப்பராக நடக்கலை அப்படின்னா மட்டும்தான் அது இண்டிகேட் பண்ணோம். அதுக்கு நம்ம இப்போ நார்மலாக ஓட்டுறப்போ கொஞ்ச நேரத்துலேயே அது ஆஃப் ஆகிடும். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.